ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த பிக்சரில் இருக்கிறத பார்த்து எல்லாரும் இது ஒரு பேரட்னு தான் நினைப்பீங்க. ஆனால் உண்மையாகவே இது ஒரு பேரட்டே இல்லைங்க. பேரட் இல்லையா, அப்போ என்னவா இருக்கும்னு எல்லாரும் யோசிப்பீங்க. இந்த பேரட் ஒரு ஆப்டிக்கல் இல்யூஷன், அதாவது பார்க்க பேரட் மாதிரியே இருக்குங்க, ஆனால் பேரட் இல்லை. இது ஒரு லேடியோட ஃபோட்டோங்க. அவங்களோட என்டையர் பாடிக்கும் பர்ஃபெக்டாக பெயிண்ட் பண்ணி ஒரு பேரட் மாதிரியே போஸ் கொடுத்துருக்காங்க. இந்த பெயிண்டிங் பண்ண டேலண்டடான ஆர்டிஸ்ட் யாருன்னா ஜொஹானஸ் டோ எட்டர். இவர் இந்த மாதிரி ஆர்ட் இல்யூஷன்ஸ் பண்ணுறதுல எக்ஸ்பர்ட்டுங்க. இவரோட இன்னும் சில பெயிண்டிங்ஸ் இதோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.